வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு ட்ரிபிள் ஏ ஃபார்ம் மோட்டார்ஸ். நம்மக்கிட்ட என்ன வண்டி சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜேசிபி பேக்ஹோ லோடர் தான் சேலுக்கு வந்திருக்கு. வண்டி நம்பர் பாருங்கள், TN23CX 7282. வண்டி நம்பர் வந்து 7282, ஃபேன்சி நம்பர் மாதிரி வரும் உங்களுக்கு. வண்டியினுடைய மேனுஃபேக்சரிங் டேட் வந்து மார்ச் 2018 மாடல். BS3 சென்சார் கிடையாது, BS3 வண்டி. வண்டியில் வந்து என்னென்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா 4 டயரும் புதுசுங்க. ஜேசிபி கம்பெனியுடைய டயரு 4 டயரு கம்பெனியில் வாங்கின பில்லோடு இருக்குது. 4 டயரும் புதுசு. பக்கெட்லாம் எக்ஸ்ட்ரா பட்டை வச்சு நல்லா வெல்ட் பண்ணி புது டோப் லைட் போட்டு ஒரு 1000 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. வண்டி கண்டிஷனை பாருங்கள். ஜேசிபியில் ஈகோ எக்ஸலன்ஸ் அப்படின்ற மாடல், இது காமனாக வர மாடல் தான் இது. பாருங்கள், டயர் பாருங்கள், அப்படியே ஃபுல் பட்டன் இருக்கும். டயர் போட்டு 1 மந்த் தான் ஆகுது. வண்டி இப்போ கூட ஓடிட்டுருக்க வண்டி தான். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்கள். வண்டி ஓனர் கண்டிஷன் வந்து 2 ஓனர் வண்டி. பின்புஷ்லாம் வேலை செஞ்சு ஒரு 1000 மணி நேரம் தான் வண்டி ஓடி இருக்கு. உங்களுக்கு மேஜராக பின்புஷ் வேலை எந்த வேலையும் இருக்காது. வண்டி ஹெச்பி வந்து 76 ஹெச்பி வந்துடும். தெளிவான வண்டிங்க இது. ஓடி இருக்கிற ஹவர்ஸ் வந்து 7000 மணி நேரம் ஓடி இருக்கும். 7400 மணி நேரம் சம்திங் ஓடி இருக்கும் வண்டி. ஹைட்ராலிக் ஆயில், இன்ஜின் ஆயில், க்ரௌன் ஆயில், டிரான்ஸ்மிஷன் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணியிருக்கு. உங்களுக்கு பிரேக்கில் சவுண்டோ பின்புஷ் சவுண்டோ எதுவுமே வராது. வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன் பாருங்கள். வண்டி மாடல் 2018 மார்ச் 2 ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் இருக்காது, வாங்குறவங்க போடணும். வண்டி விலை சொல்கிறது பார்த்தீங்கன்னா 24 லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டியில் எந்த ஒரு செலவும் கிடையாது. 4 டயர் புதுசாக போட்டிருக்கோம், பேட்ரி புதுசு. வண்டியை ஆப்ரேட் பண்ண சொல்கிறோம் பாருங்கள். நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். RPM 13-14 வச்சாலும் நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணும் உங்களுக்கு வண்டி.
அப்படி இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அப்பம்பட்டில் தான் வண்டி இருக்குது. நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற வண்டி இது 2018 மாடல், மார்ச் மாதம் மேனுஃபேக்சரிங் டேட். வாங்க, புக்கு கையிலே இருக்குது, பார்த்து பண்ணிக்கலாம் வாங்க. நன்றி.